அப்படியே மாட்டும் போது ரொம்ப லைட்டா பொறுமையா தட்டலாம். இன்னொரு லொக்கு லுக்கு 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 சத்தம் எத்தனை பக்கம் தம்பி தட்டுறான். இந்த லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் பிரிக்கிறது இன்ஜின் நினைச்சுக்கிறீங்க கடை வந்து எடுத்து போடுங்க யூடியூப்ல எடுத்து பாத்துங்க. ஆனா நீங்க தான் சொல்லிக்கிறீங்க எடுத்து போறீங்க. அது ஒரு சரி நீங்க கடை நல்லா ரெடி பண்றீங்க. மாத்திட்டாரு. ஓகே ஓகே மாத்தி. ஸோ இது பழசு, இது புதுசு. இதுல எல்லாமே வந்துடும் புதுசா. ஓகே ஓகே அவன்கிட்ட கோல்ட்ரிங்ஸ் சொல்ல பார்த்தியா அது. சரி ஓகே ஓகே ஓகே. ஆல்வே கைடு வந்து இது வந்து உட்காந்துக்குள்ள. ஓகே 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 ஓகே. இதான் வால்வு. இது போய் இதில் உட்காரும். சரி ஓகே ஓகே ஓகே. ஏதா ஓகே ஓகே. சரி நம்ம லைட்டா இது பண்ணுங்க. ஆனா சிம்பிளா நான் அடிக்கிறேன். போய் டிராப் வந்து பாருங்க. நர்சல் ஆயிடுது. நர்சல் ஆயிடுது. நான் எடுத்து பார்த்தா நர்சல் ஆயிடுது. இல்ல வண்டி சர்வீஸ் எட்டனூர் வரான். எட்டனூர்